எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா வாழைப்பூ வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வாழைப்பூ எப்படி எடுக்கணும்னு சொல்கிறேன். மேலே இருக்கிற அந்த நரம்பை எடுத்துகிட்டு கீழே அந்த செதில் மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கீழே இருக்கிறதையும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு 1 டம்ளர் கடலைப்பருப்பை 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை மிக்சியில் போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கொரன்னு அரைச்சிக்கோங்க. 1-2 பருப்பு இருந்தாலும் பரவாயில்ல. நான் இதில் எதுலேயுமே தண்ணி சேர்க்காம தான் அரைச்சிருக்கேன். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. மாற்றினதும் ஒரு பெரிய வெங்காயம், 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த வாழைப்பூவை நான் பொடி பொடியாக கட் பண்ணி மோரில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் அது கருக்காமல் இருக்கும். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கடலைப்பருப்பில் ஆல்ரெடி நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம், நான் இன்றைக்கி சேர்த்துக்கல. இதை நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம வடை போட ஆரம்பிச்சிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் மாவை எடுத்து உருட்டி தட்டி நீங்கள் அதில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருக்கு. நான் எல்லா மாவையும் கொஞ்சம் விட்டு போட்டுக்கிறேன். போட்டுட்டு உடனே எடுத்து விடாதீங்க. ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இப்படி திருப்பி விடுங்க. பொன்னிறமான உடனே இதை எடுத்துக்கலாம். இப்போ வடை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.